முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேசத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள குருவிச்சநாச்சியார் என்ற குக்கிராமம் அமைந்துள்ளது. இங்கு அமைந்துள்ள குருவிச்சநாச்சியார் ஆறு வன்னியை ஆண்ட தமிழ் மன்னனான பண்டார வன்னியனின் காலத்தில் மிகவும் பிரசித்தி வாய்ந்ததாக காணப்படுகின்றது. குருவிச்சநாச்சியார் ஆற்றில் பண்டார வன்னியனின் மனைவி குருவிச்சநாச்சியார் சீமாட்டி நீராடியதற்கு வரலாற்று சான்றுகளும் காணப்படுகின்றன. குருவிச்சநாச்சியார் ஆற்றின் நீரை நம்பி அதனை அண்டிய பகுதியில் உள்ள 200 ஏக்கர் வயல் காணிகளில் அப்பகுதி மக்கள் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் குருவிச்சநாச்சியார் ஆறு அணைக்கட்டினை கடந்து சென்றே தமது வயல் நிலங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை காணப்படுகின்றது. எனினும் குருவிச்சநாச்சியார் ஆறு அணைக்கட்டு சேதமடைந்துள்ளமையினாலும் அதனை அண்டிய 1 கிலோமீட்டர் வீதி புனரமைக்கப்படாமையினாலும் தாம் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர். வேளாண்மை செய்யும் காலங்களில் உள்ளீடுகளை கொண்டு வருவதற்கும் வேளாண்மை செய்து முடிந்த பின்னர் நெல்மணிகளை கொண்டு செல்வதற்கும் தாம் சிரமங்களை எதிர்நோக்குவதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். இது கரம்பக்காட்டு அணைக்கட்டு வயல் 200-250 ஏக்கர் கிட்ட வயல் செய்கிறது. அதனால் எங்களுக்கு இதுக்கு போக்குவரத்துக்கு சரியான சிரமம். எங்களுக்கு வயல் விதைச்சா வயல் போய் மாறி நேரம் போய் பார்க்குறக்கோ கொண்டுறக்கோ சரியான கஷ்டம் என்னென்னு சொன்னால் பாவதுக்கெல்லாம் போக இல்லாது. தண்ணி மூடி பாஞ்சா நாங்கள் 2-3 நாளைக்கு வீட்டாண்ட போன முடியாது, வயலையும் போய் பார்க்கலாது. மாடு இருந்தாலும் யானை அடித்தாலும் ஒன்றுமே தண்டிடாது. இத்தவும் இந்த வயலுக்கு இந்த பாதை விதைக்காடி இந்த பாதைங்களும் முக்கியமாக தேவை. என்ன பிரச்சனை சொன்னால் வயல் முக்கியமாக இது விதைக்கிற வயல். அது இந்த வயலை நம்பி தான் நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். அணைக்கட்டை நீங்கள் இந்த விரைவில் செய்து தந்தால் இந்த கொஞ்சம் நெல் வெட்டிக்கிட்டி அடித்து கொண்டு வருவோம். எங்களை பாதையும் இல்லை ஒன்றும் இல்லை. மற்றது ரசலை இதுகள் கொண்டு வருவதுன்னு சரியான கஷ்டம். கட்டாயம் இந்த பாதை எங்களுக்கு அமைச்சு. இந்நிலையில் அப்பகுதி விவசாயிகள் தம்மிடம் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய குருவிச்சநாச்சியார் ஆற்று அணைக்கட்டு மற்றும் வீதியை புனரமைக்குமாறு தாம் வடமாகாண விவசாய அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக வடமாகாண சபையின் முல்லைத்தீவு மாவட்ட உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவிக்கின்றார். தற்போது இந்த அருகாமையில் உள்ள 200 ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்களை எமது மக்கள் பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தங்களுடைய அந்த வயல் வெள்ளாண்மை செய்யும் காலங்களில் உள்ளீடுகளை கொண்டு வருவதற்கும் வேளாண்மை செய்து முடிந்தவுடன் அந்த நெல்மணிகளை கொண்டு செல்வதற்கும் இந்த பாதை மிகவும் பிரச்சனையாக இருப்பதாக எனக்கு அறிய தந்திருந்தார்கள். அதற்கமைய எங்களுடைய வடமாகாண விவசாய அமைச்சுக்கு இது பற்றிய தகவலை தெரிவித்திருக்கின்றேன். இந்த சிறிய பாலத்தை அமைத்து இந்த 1 கிலோமீட்டரும் இல்லை ஒரு குறுகிய இந்த வீதியையும் போட்டு கொடுக்கும்போது சுமார் 200 ஏக்கருக்கும் மேற்பட்ட இந்த நிலங்கள் அந்த நிலங்களை பாவித்து கொண்டிருக்கும் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும் என்பது உண்மை. முல்லைத்தீவு செய்தியாளருடன் கொழும்பு IBC தமிழ் ரோமி ஜோதினி ஜெபரட்னம்.